வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பட்டூஸ் டேஸ்டி ட்ரீட்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் மணக்க மணக்க சிக்கன் குழம்பு எப்படி செய்ய போகிறோங்கிறது தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் ஒரு கிலோ சிக்கனை நல்லா கழுவி எடுத்திருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டு வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிடலாம். தலை அரைக்க சின்ன வெங்காயம் 100 கிராம், 20 பல் பூண்டு, ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, ஒரு பெரிய தக்காளி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பேனில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் சின்ன வெங்காயம் பூண்டு இஞ்சி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இது கூட 4 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 2 டேபிள் ஸ்பூன் குறுமிளகுத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. எல்லா மசாலா பவுடரையும் சேர்த்து நல்லா வெங்காயம் தக்காளி கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதையே ஆற வச்சு ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி அரைச்செடுத்துக்கலாம். இப்போது ஒரு குக்கரில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் நம்ம மசாலா போட்டு வச்சுருக்க சிக்கனையும் சேர்த்து நல்லா வதக்கணும். ஒரு 10 மினிட்ஸ் சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் இறங்கி நல்லா வத்துற வர ஒரு 10 மினிட்ஸ் நல்லாவே வதக்கிக்கோங்க. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நாட்டுக்கோழி வேகிறதுக்கு டைம் ஆகும், அதனால் நான் குக்கரில் வச்சு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் கழித்து குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு நல்லா சிக்கன் வெந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் 1 டம்ளர் தேங்காய் பால் சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க வைக்கலாம். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி சாதம்க்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.